மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான்ல இருமல் மருந்து கொடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உடல்நல பாதிப்புகள் மோசமடைஞ்சது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து உயிர் பலிகள் நிகழ்ந்தது நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதை தொடர்ந்து தமிழகம் உட்பட பல்வேறு மாநிலங்கள்ல கோல்ட்ரிஃப் இருமல் மருந்துக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. மத்திய பிரதேசத்துல மட்டும் நேற்று வரை 20 குழந்தைகள் இறந்திருப்பதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. மேலும் 5 குழந்தைகள் கவலைக்கிடமான நிலையில இருக்கிறதும் தெரிய வந்திருக்கு. இறப்புகளுக்கு காரணமான சிரப் தமிழ்நாட்டுடைய காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஸ்டீசன் பார்மா நிறுவனத்தால தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த இருமல் மருந்துல பரிந்துரைக்கப்பட்ட வரம்பை விட அதிக அளவுல டைதிலீன் கிளைகோல் என்ற நச்சு ரசாயனம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த ரசாயனங்கள் மருந்தை அடர்த்தியானதா மாற்றவும் இனிப்பு சுவைக்காகவும் பயன்படுத்தக்கூடியது. இப்போ கோல்ட்ரிஃப் நிறுவனத்துடைய உரிமையாளர் ரங்கநாதன் மத்திய பிரதேச போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்காரு. மருந்து உற்பத்தியில இந்தியா உலகத்திலேயே 3வது இடத்துல இருக்கு. மேலும் பல்வேறு நாடுகளுக்கு மருந்து ஏற்றுமதியும் செஞ்சுட்டு வருது. அமெரிக்கால பயன்படுத்தப்படக்கூடிய பொதுவான மருந்துகள்ல 40% இந்தியால இருந்து தான் அனுப்பப்படுது. மேலும் பல ஆப்பிரிக்க நாடுகளுக்கான மருந்துகள்ல 90% மருந்துகள் இந்தியாவோடது. இதற்கிடையில இந்தியால இருந்து நச்சுத்தன்மையுள்ள இருமல் மருந்துகள் எதுவும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கான்னு மத்திய அரசிடம் உலக சுகாதார அமைப்பு கேள்வி எழுப்பியிருக்கு. உலக சுகாதார அமைப்போட கேள்விக்கு பதிலளிச்சிருக்க மத்திய அரசு இந்தியால 3 இருமல் மருந்துகள்ல நச்சு கலப்படம் கண்டறியப்பட்டதா சொல்லியிருக்காங்க. கோல்ட்ரிஃப் மருந்து வெளிநாடுகளுக்கு எதுவும் ஏற்றுமதி செய்யப்படலன்னு விளக்கம் அளிச்சிருக்காங்க. இது பற்றி உலக சுகாதார மையம் அறிக்கை வெளியிட்டு உயிரிழந்த குழந்தைகள் குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவிச்சதோட மட்டும் இல்லாம இந்தியால இவ்வகை மருந்துகள் தயாரிப்பு மற்றும் ஏற்றுமதியை ஒருங்குமுறைப்படுத்துறதுல மிகுந்த இடைவெளி நீடிப்பதா சுட்டிக்காட்டியிருக்கு.